கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டலத்திற்கு உட்பட்ட 55வது வார்டு மாமன்ற உறுப்பினர் தர்மராஜ் அவர்கள் கேட்டுக் கொண்டதற்கு இணங்க SAHS காலனி மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி பழுதடைந்துள்ளதை மாநகராட்சி கிழக்கு மண்டல உதவி ஆணையாளருடன் கிழக்கு மண்டல தலைவர் லக்ஷ்மி இளஞ்செல்வி கார்த்திக் ஆகியோர் ஆய்வு செய்தனர். மேலும் இதுகுறித்து தேவையான நடவடிக்கைகள் எடுப்பதாக உறுதியளித்தனர். இந்நிகழ்வில் மாநகராட்சி அதிகாரிகள் AEE சுந்தர்ராஜன், AE யோகசித்ரா, AE வெங்கடேஷ், SI முருகேசன், வார்டு செயலாளர் பாபு, பூவிந்தன், தம்பு, வேலுமணி, கழக நிர்வாகிகள் மற்றும் திரளான பொதுமக்கள் உடனிருந்தனர். பின்னால ஒரு